எல்லாருக்கும் வணக்கங்க. குக் டு ஈஸி சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பூண்டு, சின்ன வெங்காயம் ரெண்டும் வச்சு புளிக்குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்குங்க. வாங்க இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுங்க. 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க. இந்த நல்லெண்ணெயை மிதமான தணலில் சூடு பண்ணிக்கோங்க. நல்லெண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் தாளிப்பு பொருட்கள் எல்லாம் போட்டு நம்ம தாளிக்க போகிறோங்க. நல்லெண்ணெய்ங்க நமக்கு நல்லா காஞ்சிருச்சுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு போடுங்க. கடுகு நல்லா பொரியுது. இது கூடவே 1/2 டீஸ்பூன் அளவுக்கு உருட்டு உளுந்து சேர்த்துருக்கேங்க. 1/2 டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்குங்க. 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்குங்க. இப்போ மெயின் இன்க்ரீடியண்ட் வெந்தயம் தாங்க. 1/2 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயமும் சேர்த்து நல்லா நம்ம போட்டிருக்கக்கூடிய இந்த மசாலா பொருட்களை எல்லாம் ஃப்ரை பண்ணிக்க போகிறோம். மிதமான தணலில் தான் இதை நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கணுங்க. நம்ம போட்டிருக்க கடுகு, உளுந்து, கடலைப்பருப்பு, ஜீரகம், வெந்தயம் எல்லாம் நல்லா பொன்னிறமாக வர மாதிரி எண்ணெயில் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. நம்ம போட்டிருந்த எல்லா பொருட்களும் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சுங்க. இப்போ 2 கொத்தளவுக்கு கருவேப்பிலையை நல்லெண்ணெயில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கிறோம். கருவேப்பிலை நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமாங்க 1 கப் அளவுக்கு வெங்காயம், 1 கப் அளவுக்கு பூண்டு ரெண்டும் சம அளவு இங்கே எடுத்திருக்கேன். இந்த புளிக்குழம்புக்கு இங்கே நீங்கள் பூண்டு வெங்காயத்தோட அளவை கூட்டி குறைச்சி சேர்த்துக்கலாங்க. பூண்டு 1 கப்பு, வெங்காயம் 1 கப்பு, 100 கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். இதை நம்ம மிதமான தணலில் இருக்கக்கூடிய இந்த எண்ணெயில் போட்டுங்க நல்லா வதக்கிக்க போகிறோம். இந்த புளிக்குழம்புக்கு டேஸ்ட்டேங்க இந்த வெங்காயமும் பூண்டும் எண்ணெயில் மிதமான தணலில் வறுபட்டு அதுக்கப்புறமா நம்ம திரும்பவும் புளிக்கரைசலில் மிதமான தணலில் வேக வச்சு எடுக்கும் பொழுது அதனுடைய டேஸ்ட்டு நமக்கு சூப்பராக இருக்கும். வெங்காயம் பூண்டு ரெண்டுமேங்க நல்லா மிதமான தணலில் வறுபட்டு லைட்டாக நிறம் மாற ஆரம்பிச்சிருக்கு. இந்த சமயத்தில் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காரம், இது கூடவே நல்ல கலர் கொடுக்கறதுக்காகங்க 1/2 டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி ரெட் சில்லி, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி தூளுங்க. இது எல்லாத்தையும் எண்ணெயிலேயே நம்ம போட்டு நல்லா கரிஞ்சிடாமல் ஃப்ரை பண்ணிக்கிறோம். இது எல்லாம் லைட்டாக ஃப்ரை ஆனதுக்கப்புறமாங்க 2 மீடியம் சைஸ் தக்காளியை மிக்சியில் மையாக அடித்து வச்சுருக்கேன். இப்போ இந்த தக்காளி பேஸ்ட்டையும் இந்த எண்ணெயிலே சேர்த்துக்க போகிறோம். எண்ணெயில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்க போகிறோங்க. தக்காளியை நம்ம இது மாதிரி மிக்சியில் அடித்து சேர்த்துக்கிறதுனால இது நம்மளுடைய கிரேவிக்கு நல்ல திக்காக வர்றதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அதுக்காக தான் நம்ம தக்காளியை இது மாதிரி அடித்து பேஸ்ட்டாக சேர்த்துக்கிறோம். தக்காளி சேர்த்து நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமாங்க நம்ம மூடி போட்டு மூடிங்க. இந்த தக்காளி, பூண்டு, வெங்காயம் எல்லாமே நல்லா கலந்து வர்ற வரைக்கும் நம்ம 2 நிமிஷம் போல் ஸ்லோ குக் பண்ண போகிறோங்க. மூடி போட்டு 2 நிமிஷம் விட்டுருங்க. 2 நிமிஷத்துக்கு அப்புறமா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு எப்படி இந்த கலவை வந்திருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. 2 நிமிஷம் கழித்து நம்ம மூடியை திறந்து பார்க்கும் பொழுது பாருங்கள், சூப்பராக எண்ணெய் சைட்லலாம் நல்லா மசாலாலாம் பச்சை வாசனை போய் கமகமன் வாசனை வர ஆரம்பிக்குதுங்க. இதை ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்குங்க. கலந்து விட்டுட்டு இந்த ஸ்டேஜில் 1 டீஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கிறேங்க. உப்பையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டதுக்கப்புறமா ஒரு சின்ன எலுமிச்சம்பழ அளவு புளியை தண்ணியில் நல்லா 1 கப் அளவு தண்ணி விட்டுங்க கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ இந்த புளி தண்ணியும் இதில் சேர்த்துக்குங்க. புளி தண்ணி இதில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்குங்க. இப்போ மூடி போட்டு இதை நல்லா கொதித்து திக்காக வர வரைக்கும் நம்ம விட போகிறோம். இப்போ மூடி போட்டு மூடுறதுக்கு முன்னாடிங்க இந்த ஸ்டேஜில் நம்ம பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட கட்டி பெருங்காயம் இருந்தால் இது மாதிரி தண்ணியில் ஊற வச்சும் நீங்கள் இந்த குழம்புல சேர்த்துக்கலாங்க. இது மாதிரி எல்லா பொருட்களையும் போட்டதுக்கப்புறமாங்க மூடி போட்டு மிதமான தண்ணியில் ஒரு 4 நிமிஷம் போல் நம்ம சமைக்க போகிறோம். நடுவில் 2 நிமிஷத்துக்கு அப்புறமாங்க ஒரு முறை இது மாதிரி எடுத்து கலந்து விட்டுக்குங்க. நம்மளுடைய கிரேவி திக்காக ஆகிறது ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அவ்வளோதான். இது மாதிரி கலந்து விட்டுட்டு திரும்பவுமே மூடி போட்டு விட்டுருங்க. அது அடுத்த 2 நிமிஷத்துக்கு அப்புறமா நமக்கு கிரேவி எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், கிட்டத்தட்ட 4.5 நிமிஷம் போல் நம்ம குழம்பு மிதமான தணலில் விட்டுருக்கோம். 4.5 நிமிஷத்துக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா சூப்பராக எண்ணெய் நல்லா சைடுக்கெலாம் பிரிஞ்சு கிரேவியும் நல்லா திக்காக நமக்கு கிடச்சிருச்சு. அவ்வளோதாங்க, அருமையான
பூண்டு சின்ன வெங்காய புளிக்குழம்பு வந்து நமக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இந்த ஸ்டேஜ்லங்க 1 டீஸ்பூன் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்குங்க. அதே மாதிரி 2 கொத்து கருவேப்பிலையை சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டுங்க அடுப்பை ஆஃப் பண்ணிட்டோம்னா நமக்கு சுவையான பூண்டு சின்ன வெங்காய புளிக்குழம்பு ரெடிங்க. அவ்வளோதான் பாருங்கள், கலர் பார்க்குறதுக்கே நல்லா அட்டகாசமாக கம கமன்னு பூண்டு சின்ன வெங்காய புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. வாங்க நம்ம ரெடி பண்ணியிருக்க இந்த பூண்டு சின்ன வெங்காய புளிக்குழம்பு சர்விங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். இந்த புளிக்குழம்போட ருசி அட்டகாசமாக இருக்குங்க. நம்ம வெளியே எங்கேயாவது ட்ராவலிங்க்கு போகும்போது எடுத்துகிட்டு போகிறதுக்கு தி பெஸ்ட்டு ரெசிபிங்க. சாதமும் இந்த புளிக்குழம்பும் எடுத்துகிட்டு போனால் நமக்கு ஹோட்டல் சாப்பாடே தேவையில்லைங்க. மிகவும் அருமையான அதே சமயத்தில் ரொம்பவுமே சுலபமான ரெசிபி இந்த புளிக்குழம்புங்க. நீங்களும் வீட்டில் ஒரு முறை இந்த சின்ன வெங்காயம் பூண்டு போட்டு செய்யக்கூடிய இந்த புளிக்குழம்பை இதே அளவுகளோட ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு சுவை பிடிக்குங்க. உங்களுக்கு இந்த பூண்டு சின்ன வெங்காய புளிக்குழம்பு ரெசிபி பிடித்திருந்தால் குக் டு ஈஸி சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் குக் டு ஈஸி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வணக்கங்க.